எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் ஒரு வார்ம் அப் எக்ஸசைஸ் பண்ணோம். ஸோ நல்ல வீடியோ வந்து கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஹலோ எவ்ரிவன், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் முகேஷ் கண்ணா. ஸோ இந்த வீடியோ எதை பற்றினா வார்ம் அப் எக்ஸசைஸ். ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எப்பயுமே ஒரு 5 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வார்ம் அப் எக்ஸசைஸ் பண்ணணும். ஸோ என்னென்ன வார்ம் அப் எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லி தர போகிறேன். ஸோ வாங்க பார்ப்போம் என்னன்ட்டு.
கைஸ் இப்போ நான் வந்து வார்ம் அப் ஒர்க் அவுட் பண்ணி காமிச்சிட்டேன், எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த நான் பண்ண ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மினிமம் ஸ்டார்டிங்காக இருக்கீங்களா ஒரு 20 செகண்ட்ஸ் பண்ணுங்கள் எல்லா எக்ஸசைஸும். ஸோ நல்லா வீடியோ வந்து கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். எல்லா எக்ஸசைஸும் 20 செகண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு நல்லா ஈஸியாக இருந்துச்சுன்னா ஒரு எல்லா எக்ஸசைஸும் ஒரு 5 மினிட்ஸ் ஷெட்யூல்குள்ளே பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே போகாதீங்க. ஏன்னா அதுக்கு மேலே நீங்கள் பண்ண போகிற எக்ஸசைஸில் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஐ மீன் இதிலே கொஞ்சம் டயர்டாகிடுவீங்க. இப்போ நீங்கள் பார்த்த எக்ஸசைஸ்லாம் வந்து நான் வந்து கொஞ்சம் படிப்படியாக கற்றுக்கிட்டது, நிறைய பேர் எனக்கு சொல்லிக் கொடுத்து கைட் பண்ணி கற்றுக்கிட்டது தான் நான் வந்து ஒரு வீடியோவை மேக் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ கைஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ மேலும் மருத்துவ வீடியோவோட சந்திப்போம். மந்தன் பை பை முகேஷ் கண்ணா.